வணக்கம் நண்பா. நம்மள பல பேருக்கு விக்கல்ங்கிறது வந்திருக்கும். ஆனால் அந்த விக்கல் எதற்காக வருதுங்கிற காரணத்தையும் விக்கலை எப்படி தடுத்து நிறுத்துறாங்கிற வழிகளையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை வந்து சேரும். பொதுவாகவே விக்கல் வர்றதுக்கு முக்கியமாக காரணமாக இருக்கிறது டயஃப்ரம்ங்கிற ஒரு பார்ட்டுங்கிறது சுருங்கி விரிகிறது தான். இந்த டயஃப்ரம்ங்கிறது நம்மளோட நுரையீரலுக்கும் வயிற்றுக்கும் இடைப்பக்கத்தில் இருக்கும். இந்த டயஃப்ரமோட உதவியால் தான் நம்மளால் மூச்சை உள்ளே இழுக்கிறதுக்கும் மூச்சை வெளியே விடுறதுக்கும் முடியுது. டயஃப்ரம்ங்கிறது லங்ஸுக்கு கீழே இருக்கிறதுனால அது சுருங்கும் போது நம்ம லங்ஸுங்கிறது விரிவடையும். இதனால் நம்ம வெளியே இருக்க காற்றை சுவாசிக்கிறதுனால நமக்கு தேவையான ஆக்சிஜன்கிறத நம்ம லங்ஸுங்கிறது எடுத்துக்கிடும். அப்புறமா டயஃப்ரம்ங்கிறது விரிவடைகிறதுனால லங்ஸு சுருங்க ஆரம்பிக்கும். இதனால் லங்ஸுக்குள்ள காற்றுங்கிறது வெளியேறும். இப்படி தான் இந்த டயஃப்ரம்ங்கிறது நம்ம மூச்சு விடுறதுக்கு பெரிய உதவி செய்யுது. இப்போ விக்கல் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நம்ம அதிகமான உணவு சாப்பிடும் போதும் அல்லது உணவை வேகமாக சாப்பிடும் போதும் நம்மளோட வயிற்று பகுதிக்கும் நுரையீரலுக்கும் இடையில இருக்கிற இந்த டயஃப்ரம்ங்கிறது பாதிக்கப்படுது. அதாவது நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பிடும்போது வயிற்று பகுதிக்கு மேலே தான் இந்த டயஃப்ரம் இருக்குது. இதனால் அந்த டயஃப்ரமுக்கு ஒரு டென்ஷனுங்கிறது உருவாகுது. இதனால் டயஃப்ரம்ங்கிறது நார்மலாக சுருங்கி விரியாமல் ரொம்ப அதிகப்படியாக சுருங்கி விரியுது. இப்போ டயஃப்ரம் சுருங்கினுச்சுன்னா நார்மலாக இருக்கும்போது லங்ஸுங்கிறது விரிவடைஞ்சு வெளியே இருக்கிற காற்றுங்கிறது உள்ளே போகும். இப்போ இந்த டயஃப்ரம்ங்கிறது அன்னிவனாக சுருங்கி விரியறதுனால அதிகமான காற்றுங்கிறது உள்ளிழக்கப்படுறதுனால அது லங்ஸுக்கு ரொம்ப ப்ரெஷரை உருவாக்கும். இதனால் நம்ம தொண்டை பகுதியில் இருக்க குரல் வளையங்கிறது அதிகப்படியான காற்றை உள்ளே இழுக்க விடாமல் தடை பண்ணும். அதாவது இந்த குரல் வளையங்கிறது க்ளோஸ் ஆயிரும். இதனால தான் விக்கல் சவுண்டுங்கிறது வருது. இப்படியே இந்த டயஃப்ரம்ங்கிறது அதிகமாக சுருங்கி விரியறதுனால அதிகமான காற்று உள்ளிழுக்கவும் வெளியே போகவும் செய்யறதுனால நம்மளோட குரல் வளையங்கிறது மூடி விரியறதுனால தான் இந்த விக்கல் சவுண்டுங்கிறது ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த விக்கலை நிப்பாட்டுறதுக்கு பல வழிகள் இருக்கு. அதாவது நம்ம மூச்சை ஒரு 20 செகண்டுக்கு ஹோல்ட் பண்ணும்போது நம்மளோட இந்த ஆக்சிஜனுங்கிறது உள்ள வர்றது தடுக்கப்படுது. இதனால விக்கல் குறையிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்கு. மேலும் நம்ம குளிர்ந்த நீரை தொடர்ந்து குடிக்கிறதுனாலையும் விக்கல்ங்கிறது கட்டுப்படுத்தப்படுது. இந்த விக்கல்ங்கிறது சில நிமிஷத்துல இருந்து சில வாரங்கள் வரைக்குமே போகலாம். தொடர்ந்து விக்கல் இருந்தால் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்றது தான் ஒரு நல்ல முடிவாக இருக்கும். ஸோ இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சயின்ஸ் இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் 100க்கும் மேற்பட்டது இருக்கு. அதையும் பார்த்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.